ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார்கான். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா. அச்சங்கோவில் அரசே சரணமையப்பா. பகவானுடைய 184வது திருநாமா திருப்பெயர் இடாவாசாய நமஹா. இடகலை நாடியில் வசிப்பவனுக்கு நமஸ்காரம். இடகலை நாடியில், வாசகா வசிப்பவன். இடகலை நாடிக்கு இலனா அப்படிங்கிறதான பெயரும் இருக்குது, அங்கே வசிக்கிறவர். இதுக்கு இன்னொரு அர்த்தம் பூமியில் வசிக்கிறவருக்கு நமஸ்காரம். இடான்னா பூமின்னு ஒரு அர்த்தம், வசிப்பவர். ஹரிகரசுதனா பகவான் நம்ம போன்றவர்களை காப்பாற்றுறதுக்காக எல்லா இடங்களிலும் நித்தியவாசம் செய்கிறதுனால அடியவர்களுக்கு எளியவன், அதனால் பூமியில் வசிக்கிறார். இதுக்கு இன்னொரு அர்த்தம் பசுவிடம் வசிப்பவனுக்கு நமஸ்காரம்னு வருது. இடான்னா பசுன்னு ஒரு அர்த்தம். பசுவினுடைய உடலில் சகல தேவதைகளும் வசிக்கிறார்கள். எனவே சாஸ்தா எல்லா தேவதைகளுடைய ஸ்வரூபன். கோரக்ஷகாய நமகாங்கிற 55வது திருப்பெயருடைய விளக்கத்தில் பசுவினுடைய உடலில் என்னென்ன தேவதைகள்லாம் இருக்குன்னும் பகவான் எப்படி சாஸ்தா அதை ரட்சிக்கிறாருங்கிறதான விஷயமும் அதில் சொல்லப்பட்டதாக இருந்தது. இடகலை பிங்களை சுஷும்னைன்னு 3 நாடி, இடா பிங்களா சுஷும்னான்னு. இதில் இந்த இடா நாடிக்கு சூரியன், பிங்களா நாடிக்கு சந்திரன், நடுவில் இருக்கிறதுக்கு அக்னின்னு நிறைய பேதங்கள் இதில் உண்டு. எப்படியோ சூரிய சந்திர அக்னிக்கான 3 நாடிகள். இதில் இந்த சுஷும்னாங்கிற நாடி மத்தியத்தில் இருக்குது, முதுகுத்தண்டுலேருந்து நேராக சிரசு கிட்டக்க. இந்த இடா பிங்களா 2 பக்கம் அதுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த 2 காற்றும் சேர்ந்து திரிவேணி சங்கமம் போலே ஆக்ஞா சக்கரத்தில் இந்த சுஷும்னா நாடியில் பிராணவாயு சஞ்சரிக்கும் போது தான் பெரிய விஷயங்களான யோகசாஸ்திரங்களுடையதான தன்மைகள் மகிமைகள்லாம் சொல்லப்பட்டதாக இருக்குது. அதனால் பகவான் இடா பிங்களா நாடிகளில் வசிக்கக்கூடியவராகவும் அவர் ஒரு பெரிய யோகியாகவும் சபரிமலையில் வீட்டிருக்கிற காரணத்தினால இந்த இடா நாடியில் வசிக்கக்கூடிய சூரிய சந்திர அக்னி ஸ்வரூபங்களாக இருக்கக்கூடிய ரூபமாகவும் இருக்கிறவர், இன்னும் பூமியில் வசிக்கிறவர், பசுக்குட்ட வசிக்கிறவர் அப்படிங்கிற பல அர்த்தங்களை இந்த நாமாபானு தெரிவிக்கிறது. அச்சங்கோவில் அரசே சரணமையப்பா. அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா.